ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு கூல் டிப்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் ஒன்று க்ரியேட் ஆகும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்க முடியும். சிலருக்கு வறட்டு இருமல் விடாமல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் தொண்டை ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வறட்டு இருமலை வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி குணப்படுத்துறதுன்னு பார்க்கலாமா? இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. அதில் 1/4 ஸ்பூன் உப்பும் ஒரு 4 துளசி இலையும் சேர்த்து நல்லா மென்று சாப்பிடணும். அந்த சாறு உள்ளே இறங்கும்போது தொண்டை வலி அதோட அந்த இருமல் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நீங்கள் பார்க்கலாம். அடிக்கடி வறட்டு இருமல் இருக்கவங்க ஒரு 50 கிராம் உலர்ந்த திராட்சை வாங்கி அதை தண்ணீர் விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அது கூட ஒரு 50 கிராம் வெல்லம் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு லேகிய பதம் வர வரைக்கும் கொதிக்க வைக்கணும். அந்த லேகிய பதம் வந்தோடனே எடுத்து ஆற வச்சு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை டெய்லி 1 ஸ்பூன் சாப்பிட்டு வந்தால் இருமல் கண்டிப்பாக குணமாகும். வறட்டு இருமல் இருக்கிறவங்க சாப்பாட்டில் அதிகமாக புதினாவை சேர்த்துக்கிட்டால் வறட்டு இருமல் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது உங்களுக்கே தெரியும். அடுத்து மாதுளம்பழ சாறு எடுத்துக்கோங்க, அதாவது மாதுளம்பழ ஜூஸ். அதில் 1 ஸ்பூன் தேன் அப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி ஜூஸ் கலந்து குடித்தா வறட்டு இருமல் உடனே குணமாகும். குழந்தைங்களுக்கு இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும், வறட்டு இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோதான் மருந்து கொடுத்தாலும் சரியாகாது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் திப்பிலி வாங்கிக்கோங்க. திப்பிலின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. திப்பிலியை வாங்கி நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குழந்தைங்களுக்கு வறட்டு இருமல் வரும்போது ஒரு 2 ஸ்பூன் தேன் கலந்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு உடனே நிற்கும்.